ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காலையிலேருந்து விட்டு விட்டு மழை பெஞ்சதில் கிளைமேட் நல்லா சில்லுன்னு சூப்பராக இருந்தது. ஈவினிங் போல் பாப்பாவை கிளாஸில் விட்டுட்டு ரோட்டுக்கடை காளான் சாப்பிட்லான்னு நானும் தங்கச்சி ஹஸ்பண்ட் எல்லாருமே போயிருந்தோம். காளான் சாப்பிட்றதே ஒரு 7 o'clock பக்கத்தில் சாப்பிட்டனால நைட்டு டின்னர் நானும் தங்கச்சி ஸ்கிப் பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு ஹஸ்பண்ட்கெல்லாம் தான் டின்னர் ரெடி பண்ண போகிறேன். பெப்பர் பொடி காலியாகிடுச்சு, கொஞ்சமாக அதையும் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டின்னருக்கு வந்து முட்டை தோசையும் புடலங்காய் விதையில சட்னி தான் பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், மல்லி சட்னி மாதிரி தான் அரைக்கணும். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ஜீரகம் இதெல்லாமே நல்லா வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக புளி, எடுத்து வச்சிருக்கிற புடலங்காய் விதை, இது கூட தேங்காய் இதெல்லாமே வதக்கி அரைச்சிட்டா சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் தங்கச்சி ஹஸ்பண்ட்க்கு இருமல் இருக்குன்னு சொன்னாங்கன்னு கொஞ்சமாக பெப்பர் பொடியும் தேனும் கலந்து கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி சாப்பிட்டா இருமலுக்கு வந்து நல்லா கேட்கும்.